Hello friends, welcome to my channel kanyakumarispecial. நம்ம இன்னைக்கு ஒரு டிஃபரண்டான வீடியோ தான் saree challenge வீடியோ பார்க்க போறோம். எனக்கு வந்து பியூட்டி பரி தமிழ் சேனல் மீனா இருக்காங்கல அவங்க வந்து என்ன நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பியூட்டி டிப்ஸ் அந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போட்டுட்டு இருக்காங்க. ஷாப்பிங் vlogs அந்த மாதிரி அவங்க சேனலும் பாருங்க. இப்போ டைம் வந்து 12:30 ஆக போகுது. இன்னைக்கு வீடியோ vlog ஷூட் பண்ணணும் அப்படின்ட்டு இதுவரைக்கும் எதுவுமே சமைக்கல. பசங்க ரெண்டு பேருமே அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஹஸ்பண்டுமே நான்வெஜ் எடுக்க போயிட்டு இப்போதான் வந்தாங்க. அதான் லேட் ஆயிருச்சு. மட்டன் பிரியாணி பண்ணணும் அப்படின்ட்டு தான் பிளான் இருந்துச்சு. ஆனால் மட்டன் கிடைக்கல லேட் ஆனதுனால. இப்போது காடை அதுக்கப்புறம் பீஃப் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சமைக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஏதாவது சிம்பிளாக ஏதாவது பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் யாரெல்லாம் நாமினேட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க. இப்போவே டைம் வந்து 12:30 ஆயிடுச்சு. எப்படியுமே லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிக்கிறதுக்கே 4 o'clock போல் ஆகிடும். அதனால் இப்போது சிம்பிளாக ஏதாவது பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா லஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இப்போ வந்து இப்பி நூடுல்ஸ் இருக்குல்ல, அதுதான் 5 minutes மேகி அதான் கிண்டி சாப்பிட போகிறோம். அதுக்கு பாத்திரத்தில் வந்து 3 கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். 3 பாக்கெட்டு மேகி எடுத்திருக்கேன். தண்ணி லைட்டாக சூடாகட்டும். ஃபஸ்ட்டு வந்து மேகி அந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். ஏன் சாரி சேலஞ்சை கண்டுபிடிச்சாங்கன்னு இப்போ தான் தெரியுது. ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. மேகி வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிடணும். அதுக்கப்புறம் தர்பூசணி ஜூஸு போட்டு வச்சுருக்கேன். கேமராமேன் பாவம். அம்மா வந்து கடலை வேக வச்சு கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா லஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம். சரியான ஹீட்டு. காடை வந்து சிக்கனை மாதிரி கிடையாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. காடை அடிக்கடி சாப்பிட்லாம். லைட்டாக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ எந்த ஸ்மெல்லும் இருக்கு. அப்புறமா ரெண்டுலேயுமே ஒவ்வொரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி போடுறதால ஸ்மெல்லும் இருக்காது. அதே மாதிரி நச்சுக்கள் ஏதாவது இருந்தாலும் அழிஞ்சிடும். அதுக்காக தான். இதில் மட்டும் இல்லை, மீன் காய்கறி எல்லாத்துலேயுமே மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. காடை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு, பீஃப் வந்து கிரேவிக்கு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு 65 மசாலா போட்டிருக்கேன். இது வந்து ஹோம்மேட் 65 மசாலா. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 65 மசாலாவில் வந்து உப்பு இருக்கும், பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நான் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா 1 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இது வந்து 3 காடைக்கான அளவு. கொஞ்சமாக முழு சோம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழம்பு எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நல்லா மசாலா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருந்தேன், சூடாயிருச்சு. ருசியை போட்டுக்கலாம். இப்போ
பீஃப் வேக போட்டுக்கலாம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு நான் இன்றைக்கி கடலை எண்ணெயில் தான் பண்ணுறேன். 2 ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்ல பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன். 1/2 கிலோ பீஃபு, அதுக்கான அளவு. இது கூட தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா பீஃபை சேர்த்துக்கலாம். இப்போது பீஃபை உள்ள சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் மூடி வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா வினிகர் அதெல்லாம் சேர்க்க தேவையில்லை, நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ ஒரு பெரிய சைஸு உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது வறுத்து அரைச்சி தான் குழம்பு வைக்க போகிறோம், அதுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போது 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ 4லேருந்து 5 விசில் வரணும், இருக்கட்டும். இப்போது குக்கரை வந்து அந்த அடுப்பில் மாற்றிட்டேன். இந்த அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வச்சு தேங்காய் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 10 போல் வத்தல் எடுத்துருக்கேன், சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல செவக்க வறுபடணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருந்தேன். இப்போ இதில் ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல க்ரீமியாக வரும், அதுக்காக டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், அதுக்காக தான். அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த சீரகத்தோட வாசனை வந்ததும் இறக்கிக்கலாம். இறக்கி ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். மசாலாலாம் நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இது கூட 8 சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துருக்கேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். பீஃபெல்லாம் சூப்பராக வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மிக்ஸியை கழுவி
தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். மீடியம் திக்காக இருக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, நம்ம குழம்பு தேவைப்படும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம் கொதிச்சதுக்கப்புறமா. இப்போ லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இப்போது எண்ணெய் சுட வச்சுருக்கேன், காடையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். காடை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் டைம் 4:15 ஆகுது. கரெக்டாக 2 மணிக்கு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன், 4 மணிக்கு முடிஞ்சுது. அதுக்கப்புறமா கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்ததை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறமா இது காடை பொரிச்ச எண்ணெய் தூர கொட்டணும், அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது காடை ஃப்ரை, இது குழம்பு, இது சாப்பாடு. பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, குக்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. டின்னர் ஸ்பெஷலாக எதுவுமே இன்றைக்கி பண்ணுறதில்ல, ஏன்னா லஞ்சு எப்படியுமே மீதி இருக்கும், அதை நைட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பசங்க இங்கே இல்லை, அதனால் ஸ்நாக்ஸும் எதுவுமே பண்ணலை. இப்போது நான் சேலஞ்சை யாருக்கெல்லாம் பாஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ருசி சமையல் அப்சரா சிஸ்டர், அதுக்கப்புறம் கவிஷ் கியூட் கிச்சன் கவிதா சிஸ்டர், அதுக்கப்புறம் சரஸ்வதி விஜய் சேனலோட சரஸ்வதி சிஸ்டர், அதுக்கப்புறமா என் உலகம் என் வீடு மெர்லின் சிஸ்டர். அவங்க 4 பேருக்கும் என்னோட சேலஞ்சை நான் பாஸ் பண்ணுறேன். அவங்க சேனல் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். 4 பேருமே ஓன் சிஸ்டர்ஸ் மாதிரி அவ்வளோ சப்போர்ட்டிவ், அவ்வளோ க்ளோஸு. நீங்கள் அவங்களுக்கும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ப்ளாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.